Hi friends, welcome back to Selvam Poultry Farm channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் ஒரு பேட்சோட ரிசல்ட்டில் நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பேட்சில் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்மளுக்கு அதுலேருந்து வரக்கூடிய லாபம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய பண்ணையாளர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு டவுட் இருக்கும். நம்ம கோழி பண்ணை ஆரம்பித்தா அதில் நம்மளுக்கு லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கக்கூடிய பேட்சோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜனவரி 26 இறங்கின சிக்ஸோட பேட்ச் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம், அது எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கோழி போனோமே நம்ம எருவெல்லாம் எல்லாம் வலிச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கழுவி விடுறதுக்கப்புறம் நம்ம கீழே பயன்படுத்தக்கூடிய சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து 320 ரூபா இதுக்கு செலவு பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் வரும்போது கீழே போடக்கூடிய பேப்பர், நியூஸ் பேப்பர், இந்த நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா நமக்கு 225 ரூபா. அடுத்து நம்ம உள்ள ஹீட் கொடுக்கறதுக்காக நம்ம 7 நாட்கள் பயன்படுத்தி அந்த ப்ரூடிங் செட்டப்பில் கறி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 மூட்டை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு மூட்டை பார்த்திங்கன்னா 1350. டோட்டலாக இதுக்கு கறிக்கு மட்டும் நம்ம 7 நாள் செலவு பண்ணது பார்த்திங்கன்னா 5400. அடுத்து நம்மளுக்கு வேக்சின், இந்த வேக்சின் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக வந்து 3 வேக்சின் இருக்குது. இந்த 3 வேக்சின் நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 2 வேக்சின் நம்மளுக்கு அங்கேயே போட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டு வந்து 3rd வேக்சின் மட்டும் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அந்த வேக்சின் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா 600. அடுத்து நம்ம இதில் பெருசாக நம்ம செலவு பண்ணல எதுவுமே. சிக்ஸுக்கு நம்ம மெடிசன் வாங்கணும் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஏசிட் லாக் மட்டும் வாங்கியிருக்கோம். இந்த ஏசிட் லாக் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1400. இந்த பேட்சில் நம்ம சிக்ஸ் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செலவு பண்ணது அந்த மெடிசன் செலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7985 ரூபா. நம்ம இதில் மஞ்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2 பேட்சுக்கு இறங்கின ஸ்டாக் இருந்தே நம்ம போட்டுக்கிறோம். ஸோ அதனால் வந்து மஞ்சி காஸ்ட்டு நம்மளுக்கு மிச்சம் தான். நம்ம ஸ்டாக் இருக்கிற மஞ்சி யூஸ் பண்ணதுனால இந்த பேட்சில் நம்மளுக்கு மஞ்சியோட செலவு இல்லை. அதனால் நம்ம டோட்டலாக செலவு பார்த்திங்கன்னா 7985 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம் இந்த பேட்சுக்கு. அடுத்து நம்ம சிக்ஸு இறங்கினதுமே சிக்ஸு கொடுக்கக்கூடிய சக்கரை தண்ணி. அடுத்தது நம்ம சிக்ஸுக்கு வேக்சின் போட்டதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா கில் அடிச்சதுக்கப்புறம் நம்ம கருப்பட்டி கொடுப்போம். இந்த சக்கரை ப்ளஸ் கருப்பட்டி நம்ம கொடுத்ததுக்காக இந்த பேட்சுக்கு பார்த்திங்கன்னா 500 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். டோட்டல் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7985 ரூபா செலவு பண்ணியிருக்கு. இது கூட 500 ரூபா ஆட் பண்ணோம்னா 8485 ரூபா. ஸ்டார்டிங்லேருந்து இந்த பேட்சில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா 8485 ரூபா தான். நம்மளுக்கு இந்த ஒரு பேட்சில் இறக்குன சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 5108. நம்ம இந்த சிக்ஸ் இறக்குனதுக்கப்புறம் நம்மளோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 3 வேக்சின் நம்ம கம்பல்சரி பண்ணியாகணும். அந்த 3 வேக்சின் நம்மளுக்கு ஆல்ரெடி 2 வேக்சின் அங்கேயே பண்ணி வந்துருச்சு. நம்ம 3வது வேக்சின் மட்டும் தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அதுக்கு மட்டும் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்மளுக்கு கோழி பார்த்திங்கன்னா நம்ம 37 நாளில் பிடிச்சிருக்காங்க. இந்த 37 நாளில் நம்ம எவ்வளோ ஃபீடு சாப்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 232 மூட்டை சாப்பிட்ருக்குது. இந்த 232 மூட்டைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு நம்மளுக்கு 60 கிலோ, டோட்டலாக பார்த்திங்கன்னா 13920 கிலோ நம்மளுக்கு ஃபீடு சாப்பிட்ருக்குது. நம்மளுக்கு இந்த சிக்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 37 நாளில் நம்மளுக்கு பிடிச்சிருக்காங்க. இந்த 37 நாள் நம்மளுக்கு பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட ஆவரேஜ் வெயிட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1,839. நம்ம இந்த 1,839 பிடிக்கும்போது நம்மளுக்கு எஃப்சிஆர் பார்த்திங்கன்னா 1.56. அடுத்து நம்மளுக்கு இதில் மெடிசன் காஸ்ட்டு. இதில் மெடிசன் காஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம கிலோவுக்கு நம்மளுக்கு 2 ரூபா 18 பைசா நமக்கு செலவு பண்ணியிருக்கோம். அடுத்து சிக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸுக்கு நம்மளுக்கு 3 ரூபா 79 பைசா நம்மளுக்கு மெடிசன் காஸ்ட் வருது. நம்ம டோட்டலாக வேக்சின் போட்டது எல்லாமே. அடுத்து இதில் நம்மளுக்கு கோழியோட மார்டாலிட்டி பார்த்தோம்னா நம்மளுக்கு 4.74%. நம்மளுக்கு இந்த பேட்சில் பார்த்திங்கன்னா 5108 சிக்ஸ் இறக்குனதில் 242 சிக்ஸ் மார்டாலிட்டி. நம்மளுக்கு டோட்டலாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச கோழி பார்த்திங்கன்னா 4866 கோழி. டோட்டல் நம்மளுக்கு 5108 சிக்ஸு நம்மளுக்கு 37 நாளில் பிடிக்கும்போது நம்மளுக்கு கோழியோட அளவு பார்த்திங்கன்னா 4866. அதில் மொத்த டன்னேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8902.200. நம்மளுக்கு ஒவ்வொரு பேட்சிலும் நம்ம கோழி வளர்க்கும் போது நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் டன்னேஜ் நம்மளுக்கு பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அது எதனால்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2200 to 2300 500 இந்த ரேஞ்சில் பிடிக்கும்போது நம்மளுக்கு கோழியோட வெயிட் அதிகமாகும். அப்படி பிடிக்கும்போது நம்மளுக்கு டன்னேஜ் அதிகமாக வரும். நம்மளுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த டன்னேஜ் அதிகம் வரும்போது நம்மளுக்கு அதிகமான லாபம் அடைய முடியும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கம்மியான ஏஜில் பிடிக்கும்போது நம்மளுக்கு எஃப்சிஆர் கண்ட்ரோல் ஆகும். இருந்தாலும் நம்மளுக்கு வெயிட் கம்மியாக தான் வரும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் டன்னேஜில் பிடிச்சோம்னா நம்மளுக்கு அதிகமான லாபத்தை அடைய முடியும்.
நம்மளோட கோழி வளர்ப்பு முறையில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு அதிகமான மெடிசன் யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு அது ஸ்டார்டிங்லேயே என்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு டக்குனு கண்ட்ரோல் ஆயிரும். நம்மளுக்கு அதிகமான மெடிசன் செலவும் வராது. நம்மளுக்கு மெடிசன் செலவு அதிகமாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து வெயிட் கரெக்டாக வந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு செலவு பண்ண காசை நம்ம எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் கரெக்டாக வரல, லாஸ்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு அதிகமான மார்ட்டாலிட்டி போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பண்ண மெடிசன் காஸ்ட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து நம்மளுக்கு கோழிக்கு ஏதாவது நோய் பரவி இருந்தால் அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் இயற்கை முறையிலேயே நம்ம தடுக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணை முறையில் நம்மளுக்கு எப்படி கரெக்டான வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான முறையில் கொடுக்கக்கூடிய ஃபீடோட அளவு தான். நம்ம இந்த அளவுக்கு அதிகமான கொடுக்கக்கூடிய ஃபீடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி தான் ஏற்படுத்தும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபீடை கண்ட்ரோல் பண்ணி நம்ம எந்த ஸ்டேஜில் எவ்வளோ ஃபீடு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அது மாதிரி நம்ம கொடுத்தோம்னா ஃபீடோட காஸ்ட்டும் நம்மளுக்கு கம்மியாகும், வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ரேட் கிடைக்கும். பிராய்லர் கோழி வளர்ப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப்சிஆர் தான். புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய பண்ணையாளர்கள் வந்து இந்த எஃப்சிஆர் அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைகளை தொடங்கலாம். ஏன்னா இது தெரியாமல் நம்ம தொடங்கினோம்னா நம்மளுக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். பிராய்லர் கோழி பண்ணையில் எஃப்சிஆர் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அதனால் என்னென்ன நன்மைகள்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், வேணுங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பேட்சில் நம்மளுக்கு கோழி பார்த்திங்கன்னா 37 நாளில் பிடிச்சிட்டாங்க. இதோட எஃப்சிஆர் 1.56, இதோட ஆவரேஜ் வெயிட் வந்து 1.839. நம்மளுக்கு வந்து இதில் டோட்டல் டன்னேஜ் பார்த்திங்கன்னா 8902.200. இதுக்கு ரேட் பார்த்திங்கன்னா ₹8.48 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பேட்சில் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் பார்த்திங்கன்னா ₹75,793. இதில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து செலவு பண்ண அமௌண்ட் பார்த்திங்கன்னா ₹8,485 மஞ்சி இல்லாமல். அதுக்கப்புறம் இதை லெஸ் பண்ணோம்னா ₹67,308. அதுக்கடுத்து நம்மளுக்கு இபி பில், நம்மளுக்கு இந்த பேட்சோட இபி பில் மட்டும் பார்த்திங்கன்னா ₹1,664. நம்ம அதை லெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ₹65,644. நம்ம அடுத்து கோழி பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழியோட எருவு இருக்குது. இது டோட்டலாக பார்த்திங்கன்னா நம்ம ₹8,000 கொடுத்துக்கிறோம். ₹8,000 கொடுத்ததுனால நம்மளுக்கு மஞ்சி வந்து இந்த பேட்ச் நம்ம செலவு பண்ணவே இல்லை, ஸ்டாக் இருந்த மஞ்சி இறக்கிக்கிறோம். அதனால் நம்மளுக்கு இந்த ₹8,000 அப்படியும் வச்சுருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 37 நாளில் பிடிச்சதில் நம்மளுக்கு சாக்கு 232 சாக்கு. ஸோ நம்ம சாக்கு ₹9 மேக்ஸிமம் போட்டாலுமே ₹2,088. அடுத்து நம்ம 25 நாளைக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீடு யூஸ் பண்ணிக்கிறோம், அதுக்கு ஒரு ₹1,800. இப்போ டோட்டல் நம்ம செலவு மட்டும் பார்த்துடலாம். ₹8,485 நம்ம ஃபஸ்ட்டு வந்து செலவு பண்ணிடுது. அடுத்து நம்ம ஃபீடுக்கு வந்து ₹1,800. அடுத்து நம்மளோட ஒரு பேட்சோட இபி பில் பார்த்திங்கன்னா ₹1,664. இதோட டோட்டல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ₹11,949 நம்ம செலவு பண்ணிக்கிறோம். இதில் வந்து மஞ்சி இல்லாமல் ₹11,949. அடுத்து நம்ம வந்த அமௌண்ட்டு பார்த்துடலாம். இதில் நம்மளுக்கு வந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா இந்த பேட்சோடது ₹75,793. அடுத்து நம்ம இந்த கோழி குப்பை விற்றதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ₹8,000. அடுத்து நம்ம சாக்கு விற்றதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ₹2,088. இதில் மொத்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா ₹85,881. இதில் நம்மளுக்கு மொத்த அமௌண்ட்டில் ₹85,881. இதில் நம்ம செலவான அமௌண்ட்டு ₹11,949. இதை லெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா லாபம்னு பார்த்திங்கன்னா ₹73,932 நம்மளுக்கு ஒரு பேட்சுக்கு வந்த அமௌண்ட். இது நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்மளுக்கு 37 நாளில் நம்மளுக்கு 5,108 சிக்ஸுக்கு வந்த இன்கம் பார்த்திங்கன்னா ₹73,932 தான். இப்போ இந்த ஒரு பேட்சோட ரிசல்ட் பார்க்கும்போது புதிய பணியாளர் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம புதுசாக தொழில் தொடங்கும் போது அது ஒரு பயம் இருக்குது கண்டிப்பாக, அதில் எங்கே நஷ்டம் அடைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி. இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அதில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம் இருக்குது, அதில் என்னென்ன ஒர்க் இருக்குது, அதில் நம்ம எத்தனை நாள் வேலை செய்யணும், அப்படி வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறோன்னா ஒரு சிலர்கிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க சொல்கிறது என்ன அப்படிங்கிறது வந்து ஒர்க்கை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் அதில் லாபமாக நஷ்டமாக அவங்களை கேட்டோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு கரெக்டான பதில் இருக்காது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதில் என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல முறையில் கொண்டு போக முடியும். புதிதாக பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்று தான், நீங்கள் ஆரம்பிக்கிறது நீங்கள் தப்பே இல்லை, அதை முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முழு முயற்சியோடு ஈடுபடுங்க. கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.